இதுல வந்து ஒரு பேத்த மீன் இருக்கு. பேத்த மீன்ல பல வகை இருக்கு. இது முள்ளு பேத்தை. முள்ளு பேத்தையிலையும் பல வகை இருக்கு. இந்த பேத்தையை வந்து இந்த முள்ளு பேத்தையை வந்து யாருமே வந்து கறிக்கு வாங்கி சாப்பிட மாட்டாங்க. சாதாரண பேத்த மீன், அதாவது பெப்பர் பீஸ் சொல்லுவோம் பேத்த மீனை. சாதாரண பேத்த மீன்ல வந்து சமைச்சு சாப்பிடுவாங்க, கோழிக்கறி மாதிரி இருக்கும். ஆனா இந்த மாதிரி முள்ளு பேத்தையில யாரும் வாங்கி சாப்பிட மாட்டாங்க, ஒண்ணு விட மாட்டாங்க. தூக்கி கீழே தான் போடுவாங்க. இது எதுக்குமே உதவாது. இப்ப தூக்கணும் வைக்கலேன், சரியான முள்ளா இருக்கும். அதனால என்ன பண்றோம், ரெண்டு கட்டையை வச்சுட்டு அப்படியே தூக்கி தள்ள வர்றோம். எதுக்கு உதவாத மீன் நம்மள்ட்ட வந்து என்ன பண்ண, அதனால தூக்கி கடல்ல விட்டாச்சு. இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம கடல் ரசம் ஃபாலோ பண்ணிக்கோங்க.